guys, welcome back to our channel ஸ்வைக்கலாம் ருசிக்கலாம். இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்குலாம் பிடிச்ச மாதிரி ஒரு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுதான் நம்மளோட பனீர் நெஸ்ட். அதுக்கு ஒரு பவுலில் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு எடுத்துருக்கோம். அதை இதில் சேர்த்துக்கலாம். துருவின பன்னீர் 200 கிராம் எடுத்திருக்கோம். அதிலிருந்து 3/4 பாகம் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, இது கூட 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 3/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைய சொல்ல உருளைக்கிழங்கு கட்டி இருந்துச்சுன்னா கையிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இதை இப்போ பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டதுக்கு அப்புறமா பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம குருவி கூடு பண்ணிடலாம். இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை குருவி கூடு ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு நம்ம நடுவில் குழி வர மாதிரி இருக்கணும், சைட்ஸ்லாம் மேடாக இருக்கணும், அதாவது மேலே தூக்குன மாதிரி இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு பவுல் ஷேப்புக்கு நீங்கள் கொண்டு வந்தால் போதும். இப்போ நம்ம இதை கூடு ஷேப்புக்கு கொண்டு வந்தாச்சு. இதை மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அந்த டைமில் நம்ம கூடில் வைக்கிறதுக்கு முட்டை செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் மீதி இருக்கிற துருவின பன்னீரை சேர்த்துக்கோங்க. இது கூட மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது மாதிரி பால் பிடிக்கிற பதத்துக்கு வந்துட்ட உடனே நம்ம பிசையறதை நிறுத்திட்டு இதில் குட்டி குட்டி பாலாக செஞ்சுக்கலாம். இதை மாதிரி லைட்டாக கையில் வச்சு ரோல் பண்ணிங்கன்னா அது பால் ஷேப்க்கு ஈஸியாக வந்துடும். இதை மாதிரி தான் இருக்கணும். இது மாதிரி எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கூடில் வைக்கிறதுக்கு முட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் மைதா, இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இதை மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். 10 நிமிஷம் ஆயாச்சு. நம்ம கூடு எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தாச்சு. இது பார்த்த உடனே கூடு மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம செஞ்சு வச்ச மைதா பேஸ்ட்டில் இதை டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் இன்னைக்கு 1 கப் சேமியா எடுத்துருக்கோம். அதில் இதை புரட்டி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், குச்சி வச்சு குருவி கூடு கட்டின மாதிரி அழகாக நம்மளோட கூடு ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே இது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க முட்டையை இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து டக்குன்னு எடுத்துருங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க கூடெல்லாம் பொறுமையாக ஒன்று ஒன்றா இதுள்ள சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சே போறீங்க, ஏன்னா சேமியா ஈஸியாக கருகிடும். அதனால தான் எதுவுமே வேகணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு தான் எடுத்துருக்கோன்றதுனால மேலே
வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் சேனல். பை பை.